ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டே திரிகிறான். இது ஒரு இடத்துல பழக்கம். சேட்டை அது தமிழ் சொல் கிடையாது, சேஷ்டை, அதிலேருந்து சேட்டை வந்தது. ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டே இருக்கிறான், அடாவடித்தனம் பண்ணுறான். இந்த விருதுநகர் மாவட்டம், சிவகாசி மாவட்டங்களில் ரொம்ப ஆட்டமாக ஆடுறான். அது ஆட்டம் என்பது கூட நல்ல தமிழ் சொல் தான். ஆட்டம்னா டான்ஸ் இல்லை, ஆட்டமாக ஆடுறான், ஆட்டமாக ஆடிட்டு திரிகிறான் அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் சின்ன பேச்சு கேட்காம அவன் சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்போ சேட்டை பண்ணுறான், ஆட்டமாக ஆடுறான். என்ன சில இடங்களில் குறும்பு பண்ணுறான். குறும்பு, இந்த குறும்புங்கிற சொல் நல்ல சொல், தமிழ் சொல். ஆனால் இங்கே இல்லை, சென்னை போல இடங்களில் இருக்குது குறும்பு. இந்த குறும்பு என்ற சொல்ல ரொம்ப குறும்புக்கார பையவன் அப்படின்னு, சிட்டி பாபு செய்யும்பு என்னப்பூ குறும்பு இன்னும் கவிஞர் எழுதுவார். இந்த குறும்புங்கிற சொல்ல கொஞ்சம் ஒரு எழுத்தை மாற்றி குசும்பு அப்படின்னா, உனக்கு ரொம்ப குசும்பு அதிகமியா அப்படிம்பா. அந்த எப்படி அந்த குறும்புங்கிற சொல்ல உள்ள இல்லாத ஒரு சுகம் அந்த குசும்புங்கிற சொல்ல வருது பாருங்க. குசும்பு பிடிச்ச ஆள் இருந்தாலும் குசும்பு, ஊம குசும்பு அப்படிமா, ஊம குசும்பை அப்படிமா, ஊமையாக இருப்பான், ஏதாவது பண்ணிடுவான், ஊம குசும்பை. ஊம குறும்பன் என்பதை விட ஊம குசும்பங்க சொல்லு சுவையாக இருக்கும். அதுதான் கிராமம். அந்த குசும்புங்கிறது குறும்பு, குசும்பு. இன்னும் சில இடங்களில் அலும்புன்னு சொல்லுவான் சேட்டை பண்ணுறதுக்கு. அலும்பு, ரொம்ப அலும்பு பண்ணுறான், இப்போ அலும்பு பெரிய அலும்பு. இந்த அலும்புங்கிறது சேட்டை. இந்த அலும்புங்கிறது அலம்புதல்னு வந்துருக்குமா, தண்ணி இப்படி அலம்பிக்கிட்டே இருக்கும் பாருங்க, அங்கிட்டு இங்கிட்ட ஆடுறது. அப்போ ஆட்டம் போடுறது, அலம்புறது. குரங்கு அலப்பும், குரங்கு அங்கிட்டு இங்கிட்ட குரங்கு சத்தம் போடுறது அலப்புதல்மா. அப்போ இந்த அலும்பு என்பது அலும்பு, குறும்பு, குசும்பு, சேட்டை, ஆட்டம் இதெல்லாம் ஒரே செயலை குறிப்பதாக தமிழில் நின்று நமக்கு மகிழ்ச்சியை தருகின்றன.